ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Naveen Naveen vlogs. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி ட்ரிப்பு போகிறேன். ஆக்சுவலாக நான் ஆஃபீஸில் இருக்கேன். இங்கே இன்னும் சொல்லவே இல்லை, அதனால தான் vlog வரல, ஒரு வீடியோஸ் அவ்வளோ ரெகுலராக வரல. ஸோ இந்த ட்ரிப்பு உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக கொடுக்குறேன். நீங்களே என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுற ஃபீல் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க இந்த ட்ரிப்புக்குள்ளே நம்ம போகலாம். ட்ரெயின் ஏறியாச்சு. நீலகிரி எக்ஸ்பிரஸ் தான் ஏறி இருக்கோம். கரெக்டாக ஷார்ப்பாக 9:05 எடுத்துட்டாங்க. அடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். கேக் சாப்பிடுங்க நீங்களும் சேர்ந்து கூட. மார்னிங் கண்டினியூ பண்ணுறேன். பை சொல்லலாம். பாய் பாய் பாய். என்ன கொடுத்துட்டேன். காய்ஸ், ஃபைனலி மேட்டுப்பாளையம் வந்தாச்சு. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour லேட்டு. பார்ப்போம். கிளைமேட் இங்கே லோக்கல் பீப்புளை பார்த்தோம், பேசணும். ஸோ எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க சில பிளேசஸ்லாம். போயிட்டு நம்ம பார்ப்போம். இன்றைக்கி என்ன பிளான்னு தெரியல. நெக்ஸ்ட் டாய் ட்ரெயினில் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகிறோம். காய்ஸ், ஃபைனலி ஃபஸ்ட் டைம் மேட்டுப்பாளையம் மலை ரயிலில் போகிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ட்ரெயினை ஒட்டியே விண்டேஜ் ஃபீல், சரியான விண்டேஜ். விண்டேஜ் காலத்துக்குள்ளே பூந்துட்டோம் நம்ம. இங்கே பாருங்களேன், இந்த விண்டோ நம்ம காலத்தில் எல்லாம் மேலே தான் ஏற்றுறோம். இதில் பாருங்களேன் கீழே போகுது. யாராச்சும் இந்த ட்ரெயினில் வந்தீங்கன்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகலாம் நம்ம. ஊட்டி ட்ரெயினில் அந்தாட்சி நடக்குது. செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு. அந்த டீமில் டிடிஆர் ஹெட்டு. எங்கள் டீம் யார் ஹெட்டுன்னே தெரியல. நீங்க வேறதுக்கு இந்தியாவிலே குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் இந்த மலை ரயில்கள் இருக்குது. அதாவது டார்ஜிலிங், சிம்லா, இந்த ஊட்டி இது மாதிரி இடங்கள்ல தான் இருக்குது. இந்த டாய் ட்ரெயின் 1854 வருஷம் பிளான் பண்ணி 1899 வருஷம் கட்டி முடிச்சிருக்காங்க. அதாவது 45 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க. இந்த ரயில் பயணம் ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லுவேன். இந்த ரயில் ஒரு நீராவி ரயில். அதாவது என்னன்னா தண்ணியில் பாய்லர் எப்படி நம்ம டீ கடையில் பாயில் ஆகும் அது மாதிரி பாயில் ஆகி
அந்த இன்ஜின் வந்து ரன் ஆகி வந்து இந்த ட்ரெயினை புஷ் பண்ணுது. இந்த ட்ரெயினில் நான் இன்னொரு விஷயம் கவனித்தேன். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரெயின் ரன்னிங்கில் வந்து மண் போடுறாங்க ட்ராக்ல. எதுக்கு அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த மண் வந்து கிரிப்னஸ்க்காக சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரிலாம் வந்து மக்கள் வாழ்ந்துருக்காங்க, இது மாதிரிலாம் வந்து ட்ரெயின் ஓடி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்றது வந்து இன்னுமே அருமையாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் நீங்கள் ஊட்டி போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி போயிருப்பாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு ஸோ காய்ஸ் இதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க பிளேஸு. இந்த பிளேஸ் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து 140 இயர்ஸ் ஓல்டு பிளேஸு. இந்த பிளேஸில் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வந்து கலெக்டர் வந்து இங்கே தான் இருந்திருந்தாராம். ஸோ இதை வந்து இப்போது ஒரு ஹோம் ஸ்டேவாக மாற்றி காட்டேஜாக எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் உள்ளே எல்லாம் காட்டுறேன், எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் சாப்பிட்டோம், அப்படியே சும்மா ஒரு சின்ன வாக் போகிறோம், அப்படியே என்னெல்லாம் பார்க்குறோமோ காட்டுறோம். இன்றைக்கி சுத்த போகிறது கிடையாது, ஃபுல்லாக ரெஸ்ட். இன்றைக்கி நாளைக்கு வந்து நம்ம சுற்றுவோம், நாளைக்கு சுற்றுறதெல்லாம் அவங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே போவோம் நம்ம. எங்கே போகிறோன்னே தெரியல, அப்படியே போகிற பாதையை நோக்கி அப்படியே போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஐடியாவே இல்லை, சும்மா போர் அடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு வாக்கு மூஞ்சி தெரியலையோ கண்டென்ட்டே இல்லை, என்ன பண்ணுறது. நாளைக்கு கண்டென்ட் கிடைக்கும், வீடியோ கொஞ்சம் பிடிச்சிக்காம பாருங்கள். லைட்டான ஒரு நான் முன்னாடி போய் வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் என் கூட சேர்ந்து இந்த ஊட்டி ரயில் பயணத்தோட அனுபவத்தை வந்து கிடச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வீடியோ வருது, மறந்துடாதீங்க என்னைய அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஊட்டி நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து ஆன் தி வேல இருக்குது. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நவீன் vlogs இன் பயணம் தொடரும். நன்றி.